மோகனூரில் இருக்கேன். அண்ட் சுகர் மில் ஃபேக்ட்ரி இருக்கு இல்லையா, ஸோ அந்த இடத்துல தான் சுகர் மில் ஃபேக்ட்ரி இருக்கு இல்லையா, ஸோ அந்த பிளேஸில் இருக்கேன். பாருங்கள் இந்த குருவியோட சவுண்ட்ஸ்லாம் எவ்வளோ சவுண்டாக கேட்குது பாருங்கள். இவ்வளோ குருவியோட சவுண்டு ரொம்ப நாளாச்சு ஆக்சுவலாக அந்த மாதிரி நான் சவுண்டு கேட்டு. அண்ட் அதான் சுகர் ஃபேக்ட்ரி. நம்மளுக்கு சுகர்லாம் ரெடி பண்ணி கவர்மெண்ட்டுக்கு சப்ளை பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அது வந்து இது ஒரு பிளேஸில் இருக்குது. அண்ட் நேட்டிவ் ரிலேட்டிவ் வீட்டுக்கு வந்திருக்கேன். அதுதான் அந்த கேட் போட்டிருக்கு இல்லையா, ஸோ அதான் வந்து சுகர் ஃபேக்ட்ரி. அண்ட் சுகர் ஃபேக்ட்ரியோட குவார்டர்ஸ் இந்த சைடில் இருக்குது. ஸோ அதான் அந்த சைடு தான் எவ்வளோ குருவி சத்தம் கேட்டுட்டு பாருங்க. குருவி, காக்கா, இந்த சவுண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஆக்சுவலாக வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்ன சொல்ல சிட்டிலே இருந்து இந்த குருவி சத்தத்தெல்லாம் வந்து ரொம்ப ரேராக இருந்து கேட்கணும். இன்னைக்கு கேட்டவொடனே எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 300 மீட்டர்ஸ் வந்து நான் நடந்து போயிருப்பேன். அந்த 300 மீட்டர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சவுண்டு கேட்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது சவுண்டு. குருவி, காக்கா, குயில் எல்லாமே கத்துது. சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக வந்து ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக வந்து இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து ஒரு வைப் வந்து கிரியேட் ஆகுது. பாருங்க கேட்க கேட்க செம்மையாக இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஸோ ஆக்சுவலாக வந்து இப்போ நான் வந்து குவார்டர் ஸ்கூலில் என்ட்ரு ஆகிட்டேன். ஸோ குவார்டர் ஸ்கூலில் தான் வந்து போய் ஸ்டே பண்ண போகிறேன். தேங்க்ஸ் யூ ஸோ மச். see you on another video. Bye bye.